மண் சட்டியில் எறா பிரியாணி ஒரு 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் அதை வந்து போட்டு அது கூட நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்பைசஸ் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்க போகிறோம். அது கூட இடித்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் நிறையாவே போடுங்க. அது கூட 3 பச்சை மிளகாய், 2 மீடியம் சைஸ் தக்காளி, அது போட்டு தேவையான உப்பு போட்டு நல்லா வதங்கி வரட்டும். நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிக்கலாம். அது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்க போகிறோம். தயிர் சேர்த்து வதக்கிட்டு அது கூட நான் வந்து மிளகாத்தூளும் கொஞ்சம் கரம் மசாலா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 200 கிராம் வந்து ப்ரான்ஸ் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டிருக்கேன். ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுருக்கேன். அது நல்லா இது பண்ணி வரும்போது தண்ணி தானாகவே விட்டு வரும். அதுக்கப்புறம் 1 பங்கு அரிசிக்கு 2 பங்கு தண்ணி வீதம் நான் வந்து ஊற்றிட்டேன். இப்போ அவ்வளோதான். நல்லா கொதிச்ச பிறகு அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டுட்டு புதினா கொத்தமல்லி எல்லாம் தூவி விட்டுட்டு நல்லா ஒரு கிண்டி நான் வந்து மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்து நான் வந்து தீயை குறைச்சி வேக வைக்க போகிறேன். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இது வந்து கொஞ்சம் கூட அடியில் ஒட்டல பாருங்கள், அடியில் கொஞ்சம் கூட ஒட்டல. நல்லா சூப்பராக உதிரியாக வந்திருக்கு. மண் சட்டிலேயே நம்ம சூப்பராக பிரியாணி செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்